Hi friends, நான் கல்பனா நந்தகுமார். இன்னைக்கு மஷ்ரூம் கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மஷ்ரூம் கிரேவி செய்யறதுக்கு நான் panல ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கிறேன். எண்ணெய் சூடானதும் பெருஞ்சீரகம் 1/2 ஸ்பூன், 2 கிராம்பு, 1 பட்டை, 1 ஏலக்காய், 1 பிரிஞ்சி லீவ்ஸ் அது போட்டு தாளிச்சிக்கலாம். இது கொஞ்சம் பொரிஞ்சதும் ஒரே ஒரு பச்சை மிளகாய் அது வாசனைக்காக 2 பெரிய வெங்காயம் நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கோங்க. வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கொஞ்சம் லைட்டாக வதங்கினதும் 2 தக்காளி நான் அரைச்சி வச்சுருக்கேன், அது இதோடு சேர்த்துருங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். மேலே கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் கொஞ்சம் வதங்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மிளகாய்த்தூள் மல்லித்தூள்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், தனியாத்தூள் 1 ஸ்பூன், சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் வதக்கி விடுங்க. நான் 200 கிராம் மஷ்ரூம் எடுத்துருக்கேன், இதை வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி ஆட் பண்ணுமோ கொஞ்சம் கூடவே கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்பைசஸோடைய ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்கலாம். மஷ்ரூம் சீக்கிரம் வெந்துடும், ஸோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. இந்த ஸ்பைசஸோடைய ரா ஸ்மெல் மட்டும்தான் போகணும். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிச்சு, கிரேவி ஆகிடுச்சு கொஞ்சம். இப்போது நான் ஒரு 4 முந்திரி பருப்பை தூள் பண்ணி வச்சுருக்கேன், நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் பால் ஏடு, அந்த பால் ஏடை வந்து நான் மிக்சியில் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன், இது வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்ககிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம வீட்லேயே இந்த மாதிரி பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸியானது. ஃப்ரெஷ்ஷாக நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. நம்ம ஸ்டவ் நிறுத்திடலாம், கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்திக்கு இது நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.